அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மலைகளின் அரசியான ஊட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை அழகை ரசிக்கிறது யாருக்கு தான் பிடிக்காதுங்க? அப்படிப்பட்ட இயற்கையில் மலைகள், அடர்ந்த காடுகள், ஏரிகள், பசும் புல்வெளிகள், வித்தியாசமான தாவரங்கள், தூய்மையான காற்று என பல வகைகள் இருக்குது. இந்த உலக புகழ் வாய்ந்த மலைகளின் அரசி நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குங்க. அது எங்கே இருக்குன்னா, நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை மண்டலம் என்று அழைக்கப்படுகிற ஊட்டி தான் இந்த மலைகளின் அரசி. ஊட்டின்னு சொன்னதும் நமக்கு ஞாபகம் வர்றது அங்கே உள்ள இயற்கை அழகு தாங்க. குளிர்ச்சி நிறைந்த ஒரு இதமான சூழல் அங்கே நிலவுது. இந்த ஊட்டி கடல் மட்டத்தில் இருந்து 7347 அடி உயரத்தில் இருக்கிறதால தான் இந்த இடம் அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிற இடத்துல தான் ஊட்டி அமைஞ்சிருக்கு. மேட்டுப்பாளையத்தில் இருந்து மலை ரயிலில் ஊட்டிக்கு போகிறது ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவமாக இருக்கும். இங்கு கற்பூர மரம் 12 மீட்டர் சுற்றளவு வரைக்கும் வளருது. இதை 12 ஆட்கள் கைகோர்த்தால் தான் பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு பெரியது. ஊட்டி ஏரியில் படகு சவாரி, தாவரவியல் பூங்கா, மலர் கண்காட்சி, பல வண்ண நிறங்களில் பூத்து குலுங்கும் ரோஜா மலர்களை கொண்ட பூங்கா, அருங்காட்சியகம், தேயிலை தோட்டம், கோவில்கள், சாக்லேட் ஃபேக்ட்ரி என இங்கு பார்க்க வேண்டிய இடங்கள் ஏராளமாக இருக்குது. இந்த அழகிய மலை பிரதேசத்திற்கு வருடம் முழுவதும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கின்றனர். இப்போ இந்த ஊட்டியோட வரலாற்றை பற்றி பார்க்கலாம். திப்பு சுல்தான் மன்னரின் மைசூர் அரசு பகுதி தான் இந்த உதகை மண்டலம். 18ஆம் நூற்றாண்டில் இது ஆங்கிலேயரின் கைக்கு மாறியது. அப்போது கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆளுநராக இருந்த ஜான் சல்லிவன் என்பவர் இப்பகுதியின் குளுமையான தட்பவெப்பநிலையை விரும்பி இங்கிருந்த பழங்குடியினரிடம் இருந்து நிலங்களை வாங்கினார். ஆங்கிலேயரின் ஆட்சியில் இம்மலை பிரதேசம் நல்ல வளர்ச்சி அடைந்துள்ளது. வளைந்து நெளிந்து செல்லும் சாலைகளும் நீலகிரி மலை ரயில் பாதையும் அமைக்கப்பட்டது. இதன் காரணமாக உதகை ஆங்கிலேயருக்கு கோடைக்கால தலைநகரமாக இருந்தது. முதல்ல உதகை மண்டலம் ஒத்தக்கல் மந்து என்று அழைக்கப்பட்டிருக்கு. இதனை ஆங்கிலேயர்கள் உதகமண்ட் என்று அழைச்சிருக்காங்க. உதகமண்ட் என ஆங்கிலேயத்திலே அழைக்கப்பட்ட இவ்வூரின் பெயரை 1972ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வர் உதகமண்டலம் என தமிழ்படுத்தி ஆணையிட்டுள்ளார். இங்கே இருக்கிற தாவரவியல் பூங்கா 22 ஏக்கர் பரப்பளவுடன் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பூங்கா மொத்தம் 6 பகுதிகளை கொண்டது. அது என்னன்னு பார்க்கலாம். கீழ்ப்பகுதியில் உள்ள பூங்கா லோவர் கார்டன், புதிய பூங்கா நியூ கார்டன், இத்தாலிய பூங்கா இட்டாலியன் கார்டன், பாதுகாக்கப்படும் இடம் கன்சர்வேட்டரி, தண்ணீர் மாடி ஃபவுண்டைன் டெரஸ், சிறிய செடிகளுக்கான பூங்கா நர்சரிஸ் ஆகும். பச்சை பசலென தோற்றமளிக்கும் இந்த பூங்காவில் அரிய வகையான பேப்பர் மரம், குரங்குகள் ஏற முடியாத மரம், 20 மில்லியன் ஆண்டுகள் பழமையான மரம் போன்ற நிறைய வகைகள் இருக்குது. வருடந்தோறும் தமிழ்நாடு தோட்டக்கலை துறையால் இங்கு மே மாதம் மலர் கண்காட்சி நடைபெறுது. 100வது மலர் கண்காட்சி நினைவாக உருவாக்கப்பட்டது தான் இந்த ரோஸ் கார்டன். இது மொத்தம் 4 ஏக்கர் பரப்பளவில் ஊட்டியில் உள்ள விஜயநகரம் என்னும் இடத்தில் எல்க் மலையில் இந்த பூங்கா உள்ளது. தற்போது இந்த பூங்காவில் 2241 வகையான 20,000க்கும் மேற்பட்ட மலர்கள் இருக்குது. ஊட்டியில் பார்க்குறதுக்கு இன்னும் பல இடங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் பார்க்கணும்னா நீங்கள் எல்லாரும் குடும்பமாக ஊட்டிக்கு சுற்றுலா போங்க. அங்கே போனால் உங்களோட கண்களுக்கும் மனதிற்கும் குளிர்ச்சியும் மன அமைதியும் நிறைவாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.